இவ்வளோ நாள் கூட்டணி நானும் தம்பியும் சேர்ந்து வரோம்னெல்லாம் சீமான் சொல்லிட்டு இப்போ திடீர்னு தனித்துன்னு சொல்கிறதுக்கு என்ன ரீசன் இருக்கலாம்னு நினைக்கலாம் சார்? அதுவும் 2-3 மாதமாக சொல்லிட்டு இருந்தார். அதான் ஏன்னு திரு விஜய் அவர்கள் தான் சொல்லணும். நான் கணிக்கிறது வந்து அந்த தமிழ் தேசியம்னு போனால் ஒரே ஒரு ஐடியாலஜிக்குள்ளே சுருங்கிடுறோம். நம்ம வந்து அதை வந்து ஒட்டுமொத்தமாக போவோம், ஒரு லார்ஜர் ஸ்கேலில் போவோம், பேன் இந்தியா படம் பண்ணுவோங்கிறது ஒரு ஐடியாவாக இருக்கலாம். அதுதான் நான் நினைக்கிறது. திரு சீமானோட காரில் போய் அவரோட பேசி வந்து அவருடைய ஐடியாவை கூட எடுத்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். சரி அண்ணன் இதுதானே ரைட், அதை காப்பி பண்ணிக்கிடுவோம், அப்போ நம்ம வேற என்னலாம் வேணுமோ சேர்த்து மேலே எல்லாம் சொல்லிட்டு நம்ம வேற ஒன்று கொடுத்துருவோம், ஒரு அட்வான்ஸ் வெர்ஷனாக கொடுத்துலாம். பேச்சு கொடுத்து மொத்தத்தையும் எடுத்துக்கிறாரு. ஆமாம், திரு விஜய் அவர்கள் நிறைய பேர்கிட்ட பேசுகிறாரு, அது எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். நிறைய பேர்கிட்ட பேசுகிறார். விஜய் அவர்கள் வந்து வெறும் ஆனந்த் அவர்கள்ட்ட மட்டும் பேசுகிறாரு, கட்சியோட பூச்சலாட்ட மட்டும் பேசுகிறாரு, அவர் வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்காரு நினைக்கக்கூடாது. ஹி இஸ் டாக்கிங் டு மெனி. எப்படி திரு விஜய் பொலிட்டிக்கல் பார்ட்டியாக தான் சொல்கிறேன். ஓகே, விஜய் நடிகராக இங்கே பேசுகிறார். விஜய் வந்து ஒரு படம் பண்ண போகிறார், வரப்போது கோட்டு. அதுக்கப்புறம் திரு ஹெச் வினோதோட சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறார். அது வந்து தேர்தலுக்கு முன்னாடி இந்த 2 படங்கள் வரப்போகுது, அதோடு முடிஞ்சது படம். சரிங்களா? அவங்க வந்து கடைசி படம்ங்கிற வார்த்தையை திரு ஹெச் வினோத் பயன்படுத்துகிறார். சரிங்களா? அப்போ வந்து இதுக்கப்புறம் படம் இல்லைங்கிறதையும் சேர்த்தே சொல்கிறார். அரசியல் நிலைமையை பொறுத்துன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த படம் வரப்போகுது. ஸோ மற்றவர் பேசுகிற எல்லாமே அரசியலாக தான் பேசுகிறார். அவர் வந்து முழுக்க நிறைய பேர் சீமான்ட்ட பேசுகிறாருன்னு சீமானே சொல்லியிருக்காரு. மற்றவங்க சொல்லலை, நிறைய பேர்கிட்ட பேசுகிறார், தெரிஞ்சுக்கிறார். அப்படி தெரிஞ்சுக்கிறதுல ஒரு முயற்சியாக திரு சீமான்ட்ட பேசியிருக்கலாம். அண்ணன் உணர்ச்சிப்பட்டிருக்கலாம். அண்ணன் எப்பயுமே உணர்ச்சிப்படுவார். பாசமாக இருந்தாலும் என்னுடைய அருமை இளவலை உன்னை மாதிரி யாரா எனக்கு அப்படின்ட்டுவார். கோவமாக இருந்தாலும் பொட்டி ராவி விட்டுருவார். அந்த மாதிரி அதையும் செஞ்சு விட்டுருவார். அதனால் வந்து அண்ணன் வந்து உணர்ச்சிப்பட்டு பூரா சொல்லியிருக்கலாம். ரைட்டு, நமக்கு ப்ளூ பிரிண்ட் கிடச்சிருச்சு, அப்போ நம்ம மேலே கட்டடத்தை வேறு மாதிரி கட்டி விடுவோம்னு சொல்லிட்டு கூட இருக்கலாம். தெரியல, விஜய்கிட்ட தான் கேட்கணும். கூட்டணி பற்றி என்கிட்டே கேட்டுட்டு இருக்கீங்களான்னு ஒரு சில நாள் அது இப்போ முடிஞ்சு போச்சு. இப்போ அண்ணன் சொல்லி நான் தனித்து போட்டியிட போகிறேன்,